ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு கணபதி கிச்சன் தமிழ். இன்றைக்கி நம்ம கிச்சனில் வந்து உப்பு பருப்பு எப்படி செய்கிறதுங்கிறது பார்க்கலாம். இதுக்கு தேவையான பொருள், இந்த டம்ளரில் ஒரு டம்ளர் துவரம் பருப்பு எடுத்து வச்சுருக்கேன். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம், கருவேப்பிலை, ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, பழுத்த தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம். இது வந்து கடையில் வாங்கின மிளகாத்தூள் 3 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள், தாளிக்கிறதுக்கு தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு. இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த துவரப்பருப்பை வந்து ஃபஸ்ட்டு கழுவி எடுத்துக்கலாம். நல்லா இப்போது ஒரு சட்டி வச்சுருக்கோம். இதில் வந்து 1.5 சொம்பு அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கழுவி வச்சுருக்கிற துவரம் பருப்பு சேர்த்துக்கலாம். இந்த டைப்பில் நீங்கள் உப்பு பருப்பு செஞ்சு பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ரொம்ப சிம்பிளாகவும் இருக்கும். உப்பு பருப்பு செய்யும்போது இந்த மாதிரி நம்ம சட்டியில் போட்டு வேக வச்சு செஞ்சோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம குக்கரில் போட்டு விசில் விடும்போது அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. இப்போ இது நல்லா கொதிக்கட்டும். நல்லா வேகணும் பருப்பு. தண்ணி எக்ஸ்ட்ரா இருந்தாலும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. நம்ம அதை வடித்து எடுத்து ரசத்துக்கு யூஸ் பண்ணிக்கலாம். இது கூடவே 1 ஸ்பூன் விளக்கெண்ணெய் சேர்க்குறாங்க. வேகும் போதே விளக்கெண்ணெய் சேர்த்துக்கோங்க. அடுத்தது மஞ்சத்தூள் 1/4 ஸ்பூன். இது 2 மட்டும்தான் வேக வைக்கும்போது சேர்க்கணும். இது நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ பருப்பு இந்த அளவுக்கு நல்லா வெந்திருக்குங்க. 3/4 பதம் வெந்திருக்கு. இப்போ அடுத்தது நம்ம இதில் தேவையான பொருளை சேர்த்துக்கலாம். நம்ம எடுத்து வச்சிருக்கிற இது வந்து மிளகாத்தூள்னு சொல்லியிருந்தேன், ஆனால் இது சாம்பார் தூள். ஆமாங்க, இது சாம்பார் தூள் 3 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். கடையில் வாங்கின சாம்பார் தூள். காரத்துக்கு எந்த அளவு தேவையோ அந்த அளவு சேர்த்துக்கோங்க. அது கூடவே நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற சின்ன வெங்காயம். இதில் வெங்காயம் சேர்த்தாச்சு. அடுத்தது நம்ம கட் பண்ணி வச்சிருக்கிற தக்காளி, இதிலே கருவேப்பிலை, இது எல்லாமே ஒன்றா சேர்த்துருங்க. இதிலே தேவையான அளவுக்கு தேங்காய் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும் உப்பு பருப்புக்கு. இதிலேயே வந்துட்டு நம்ம தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். எல்லாமே ஒன்றாவே சேர்த்துருங்க. இதில் எக்ஸ்ட்ரா இருந்த தண்ணியை வந்து நம்ம வடித்து வச்சுருக்கோம். இப்போ எக்ஸ்ட்ரா இருக்கிற தண்ணி வந்து இந்த கப்பில் வடித்து வச்சாச்சு. இது தேவைப்பட்டால் யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா நம்ம ரசத்துக்கு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இன்னைக்கு கொஞ்சம் பருப்பு வெந்தால் போதும், அவ்வளோதான். இப்போ வேகட்டும். இப்போ நம்ம போட்ட வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வெந்துருச்சு. பருப்பும் நல்லா வெந்து நல்லா சுண்டி வந்திருக்கு. இந்த பருப்பு வந்து கொஞ்சம் கெட்டியாக இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம இதை கடைஞ்சோம்னா கரெக்டாக இருக்கும். தண்ணி மாதிரி இருந்தால் நல்லா இருக்காது. நல்லா மணமாக இருக்குது. இப்போ இதை நம்ம பருப்பாமத்தை வச்சு நல்லா கடைஞ்சி எடுத்துட்டோம்னா நம்ம உப்பு பருப்பு ரெடி. அவ்வளோதான், ரொம்ப சிம்பிள். இதை நம்ம ட்ரை பண்ணி பாருங்கள். பருப்பு ரெடி. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங்.